சொல்றதுன்னு தெரியல. என்ன மாதிரி சொல்லணும்? இன்னைக்கு நம்ம ஒரு கேம் ஸ்டார்ட் பண்ண போறோம். இன்னைக்கு நம்மளும் ஒரு கேம் விளையாண்டு பார்க்க போறோம். ஸ்பீடா விளையாடிச்சு. அப்புறம் நான் ஸ்பீடா தான் இல்லை, நீ தான் ஸ்பீடா விளையாட. நீ இதை தொத்துக்கிட்டே இருக்க. தொட்டா சரி, தொட்டா இந்த இதுக்கு எப்படி ஜாமமா இருக்கு. நான் இப்படி கையை வச்சு வேகமா அடிச்சானா அடிக்கும். தட்டு தட்டு அடி அடிச்சாலும் அடிதான் மறைச்சு வச்சு இப்படி இருக்கணும். அடிக்கிறேன். ஆமா, விளையாட கேம்லாம் இல்லை, தெரியாதா? விளையாடுறாங்க, டைமர் ஓடிட்டே இருக்கு. யாரும் என்ன நீதான்டா இல்ல நான் தானா? அப்ப எப்படி பாப்பா? நெக்ஸ்ட் கேம்.